ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சேலஞ்ச் வீடியோ ஒருத்தவங்க தந்திருந்தாங்க. என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்னீசிங் வீடியோ சேலஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி வரும்னு தெரியாது, வாங்க பார்க்கலாம் அது எப்படி பண்ணலான்னுட்டு. சக்ஸஸ் ஆச்சுன்னா நல்லது, இல்லைன்னா பார்ப்போம் சக்ஸஸ் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். வாங்க. முதல்ல ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க, அதை இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க, மூக்கிலெல்லாம் குத்திக்காதீங்க. சுருட்டிட்டு மெதுவாக அப்படியே விட்டு லைட்டாக இப்படி பண்ணிங்கன்னாக்கி உள்ளுக்குள்ளே கூசும் லைட்டாக. அதுக்கப்புறம் அப்படியே தும்மல் வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, சேலஞ்சு முடிஞ்சிருச்சுங்க, சக்ஸஸ் ஆகிருச்சு. அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.